நம்ம ஈரோட்டில் யாருமே கொடுக்க முடியாத மாதிரி ஆஃபராக பீட்சா பர்கர் சாண்ட்விச்லாம் பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீ அண்ட் பை 3 கெட் 3 ஃப்ரீ ஆஃபரில் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோஸ் எப்படி உங்கள் ஃப்ரெண்ட்க்கு ஷேர் பண்ணி விட்டு நம்ம திண்டில் இந்த HP பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்டில் HDFC பேங்க் லெஃப்ட் சைடில் இருக்கிற இந்த லஸ்ஸி ஷாப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஸ்பேஷியஸான டைனிங் இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஷாப் ஓனரோட பர்த்டே அப்படிங்கிறனால இப்படி ஒரு சூப்பரான ஆஃபர் வந்து டிசம்பர் 10 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பர்கர் சாண்ட்விச் ரேப் இது எல்லாமே வந்து பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீ ஆஃபரில் வாங்கிக்கலாம். நீங்கள் ஏதாச்சும் 2 ஐட்டம் வாங்குறீங்க அப்படின்னா அதோட லீஸ்ட் வேல்யூ மட்டும் நீங்கள் ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம். ஒரு அமௌண்ட் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். அண்ட் பீட்சாக்கெலாம் பார்த்தீங்கன்னா எனி 2 பீட்சா சிக்கன் ஆர் வெஜ் வந்து 249 நீங்கள் வாங்கிக்கலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க சிக்கன் பீஸா பர்கர் சாண்ட்விச் அண்ட் ஃப்ரைடு சிக்கன் லாலிபாப் விங்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி செம்ம ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துருந்தாங்க. ஆஃபர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அவங்க பேஜை ஃபாலோ பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்கள் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சா போதும். மில்க் ஷேக்கில் பார்த்தீங்கன்னா ஓரியோ அண்ட் பெல்ஜியம் சாக்லேட் வந்து ட்ரை பண்ணும். அதில் எனக்கு பர்சனல் ஃபேவரட்னா அவங்களோட ஓரியோ மில்க் ஷேக் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் சாக்கோனட் சண்டே ஃப்ரெஷ் ஜூஸில் வாட்டர் மெலன் மஸ்க் மெலன் அண்ட் அவங்களோட ஸ்பெஷலான ட்ரை ஃப்ரூட் லஸ்ஸுமே ட்ரை பண்ணும். எல்லாமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் இவங்க பர்த்டே பார்ட்டி டெக்கரேஷனே பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஈரோட்டில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்க.